எல்லாத்துக்கும் ஹாய். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணிக்கோன்னு சொல்லி ஒரு போன வீடியோவில் சொல்லியிருந்தோம். அந்த ஷாப்புக்கான ஃபிஷ்ஷஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவிலே நான் அப்படியே அந்த இதை டெலிவரி பண்ணுறது, அது பேக்கிங் எல்லாமே காமிச்சிருவேன். லாஸ்ட்டாக காமிக்கிறேன் உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா நம்ம வேறு இடத்துலேருந்து தான் வாங்கியிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நான் என்னோடய இதிலே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இதை அன்பாக்சிங் பண்ணிடலாம். இது ரொம்ப சின்ன பேக்காக இருக்குது. நான் பெருசாக இருக்கும்னு எதிர்பார்த்தேன். அதாவது ஒரு 40 ஃபிஷ் இருக்குது. இதில் பத்தாவதுக்கு கிரிண்டலாம் இது ஸ்டார்டர் வேறு இருக்குது இதுக்குள்ளே. அதனால தான் கிரிண்டலாம் ஸ்டார்டர் நான் 120 அது மாதிரி ப்ரைஸ்க்கு வாங்கினேன். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க வாட்ஸ்அப்பில். அந்த நம்பர் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். அது நான் ஸ்டார்டர் ரொம்ப கம்மியாக தான் வைக்கிறேன் ரேட்டு. வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். என்கிட்ட ரொம்ப ரேட்டு கம்மியாக விற்கிறேன் நான். அதே மாதிரி எல்லா ஃபிஷ்ஷஸும் அதிலே விற்கிறேன். நீங்கள் அதிலே ஒரு குரூப் இருக்கும், உங்களுக்கு நான் அனுப்பிவிட்றேன் லிங்க்கு. அந்த லிங்க்குள்ளே போய் நீங்கள் அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நானும் கொரியரில் தான் பண்ணி விட்றேன். இது முக்கால்வாசி அன்பாக்சிங் பண்ணியாச்சு. இப்போ இது கோல்டு வினர் பேக்கில் அனுப்பிவிட்ருக்காங்க. அதுதான் இதில் ஹைலைட்டு. ஓ, இப்படி அனுப்பிவிட்ருக்காங்க. எல்லாத்தையும் ஒரு பாதி தான் மட்டும் ஒரு கவரில் போட்டுவிட்டு 3 பேக்கிங்கில் முடிச்சிருக்காங்க மொத்தமாக. இதில் ஒரு ஃப்ளோரானு வேறு வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா கிரிண்டல் வார்ம் ஸ்டார்டரு. நல்லா தான் இருக்குது பேக்கிங் எல்லாம். உள்ள ஒரு ஜிப்லாக் கவரு ப்ளஸ்ஸு சீலிங் வேறு. இது பாருங்கள், இதில் தான் ஜீப்ராஸ் எல்லாமே இருக்குது. ஜீப்ராஸ் ஃப்ளோரான். இது நம்மளுக்கு நீமோ கேண்டி, கோய் பிளக்கார்டு, இவ்வளோதான் வந்திருக்கு. இப்போ இது அப்படியே ஒவ்வொரு கவராக பிரித்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி எனக்கு இந்த நம்பரை ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கு குரூப்பில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம் ஃபிஷ்ஷஸ் எல்லாமே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள் மறந்துடாமல். இப்போ நம்ம இதை கவரை பிரிச்சிடலாம். பாருங்கள், இது ஃப்ளோரான் ரொம்ப குட்டியாக இருக்குது. கவரை தலையில் தான் பிடிச்சிருக்கேன், ஏன்னா டேப் இருக்கிறனால உங்களுக்கு தெரியாது. எவ்வளோ ஆக்டிவாக இருக்குது பாருங்கள். ஸ்ட்ரெஸ்ஸோடு இருக்கிறதுனால கலர்லாம் தெரியலை. அடுத்து நம்ம ஜீப்ராஸ் பார்த்துடலாம். ஜீப்ராஸ் நான் ஒரு 25 ஜீப்ராஸ் வாங்கியிருந்தேன். பாருங்கள், 25 ஜீப்ராஸ். க்ரீன் ஜீப்ராஸில் 6 தான் இருக்குன்றாங்க, மீதி இருக்க ஃபுல்லாக எல்லோ. இது பார்த்தீங்கன்னா செராப்பி டெட்ராஸ் பேரு. அவ்வளோதான் நம்ம ஃபிஷ்ஷஸ்லாம் வந்துருக்குது. இது பார்த்தீங்கன்னா நீமோ கேண்டி. நீமோ கேண்டி போனதற்கை நம்ம வாங்கியிருந்தோம், ரம்ஜான் ஸ்பெஷல்னு போட்டிருப்போம். இது வரைக்கும் என்னோடய பேர் சொல்லாமல் இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். என்னோடய பேர் முகமது தாரிக்கு. இப்போ பார்த்திங்கன்னா அதெல்லாம் நம்ம ஆர்டர்ஸ் டெலிவரி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் இதை எடுத்து வச்சுருக்கேன் உங்களுக்காக போட்டோம்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பேக்கிங் பண்ணி முடிச்சாச்சு. எல்லா பேக்கிங்கும் அட்ரஸ்லாம் எழுதி இப்போ நம்ம கொரியர் ஆஃபீஸில் போய் டைரெக்டாக போகிறது தான் வேலை. ஓகே கைஸ், தேங்க்யூ, பாய், see you.